அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பீஃப் ஸ்டேக் குக் பண்ண போகிறோம். அதுக்கு 2 பீஃப் ஸ்டேக் எடுத்துக்கிறோம். அந்த பீஃப் ஸ்டேக் எடுத்து நல்லா டிஷ்யூ பேப்பரால் 2 சைடும் தண்ணியை ஒற்றி எடுத்துடணும். தண்ணியை ஒற்றி எடுத்தால் தான் நம்ம குக் பண்ணும்போது அந்த மாய்ஸ்ட் வெளியே வராது. ஸோ அதனால் நல்லா டிஷ்யூ பேப்பரால் 2 சைடும் ஒற்றி எடுத்துக்கிட்டு அப்புறம் சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ண போகிறோம். ஸ்டேக்குக்கு மிக முக்கியமானது க்ரஷ்டு பெப்பர்கார்ன்ஸ் அண்ட் ஃப்ளேக்கி சால்ட் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ நான் க்ரஷ்ட் பெப்பர்கார்ன்ஸ் யூஸ் பண்ணுறேன். அதை யூஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டேன். அடுத்தது என்ன பண்ணணும், இதே ப்ராசஸை திருப்பி ரிப்பீட் பண்ணணும். ஸ்டேக்கை திருப்பி மறுபடியும் க்ரஷ் பெப்பர்கார்ன்ஸ் அண்ட் ஃப்ளேக்கி சால்ட் யூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், கையால் நல்லா சால்ட் அண்ட் பெப்பரை நல்லா ஃபுல்லாக எல்லாம் பரவுற மாதிரி நல்லா தேய்ச்சி விடணும். நல்லா தேய்ச்சி விட்டால் தான் எல்லா இடத்துலையும் பரவும். அடுத்தது அடுப்பில் பேனை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயில் இல்லை பட்டர் ஸ்ப்ரே பண்ணிக்க போகிறோம். நான் அவக்காடோ ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அடுத்தது சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு இது பண்ணி வச்சுருந்த மேரினேட் பண்ண அந்த 2 பீஃப் ஸ்டேக்கையும் அந்த பேனில் வைக்க போகிறோம். வச்சுட்டு 5 to 10 minutes ஹை ஃப்ளேமில் வைக்கணும். வச்சு அது குக் ஆகுற வரைக்கும் மீன்வைல் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தது ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அதை எடுத்து ஒரே ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்து நல்லா பீல் பண்ணிவிட்டு நம்ம அதை எப்படி நார்மல் பொட்டேட்டோவை சாப் பண்ணுறோமோ அதை மாதிரி சின்ன க்யூபாக அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுத்தது அந்த பீஃபோட 2 சைட்லேயும் ஃபேட் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஃபேட்டை என்ன பண்ண போகிறோம், அந்த பீஃபை டாங்கால் பிடிச்சி அப்படியே ஃபேட்டை குக் ஆகிற வரைக்கும் ஒரு 1 or 2 minutes பிடிச்சி வச்சுக்க போகிறோம். அந்த மாதிரி இந்த ஸ்டேக்கையும் ஒரு 2 minutes அந்த ஃபேட் குக் ஆகிற வரைக்கும் பிடிச்சி வச்சுக்க போகிறோம். குக் பண்ணி பிடிச்சதுக்கப்புறம் அந்த பீஃபை அந்த இன்னொரு சைடு குக் ஆகிறதுக்கு திருப்பி வைக்க போகிறோம். அதை 5 minutes வைக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும், அந்த மீடியம் ரேர் குக் ஆகிற டெம்பரேச்சர் 65 to 68 degrees Celsius. ஸோ அந்த டெம்பரேச்சர் வச்சு அந்த செல்சியஸ் வர வரைக்கும் நீங்கள் குக் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் அது குக் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சும்மா ஃபேன்சியாக இருக்கணுங்கிறதுக்காண்டி நம்ம பட்டர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஒரு பட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், தைம் லீவ்ஸ் இருக்குல்ல, ஃப்ரெஷ் தைம் தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஃப்ரெஷ் தைம்ஸ் ஒரு அட்லீஸ்ட் 3 to 4 தைம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பட்டர் மேலே போட்டாக்கா அந்த பட்டர் மெல்ட் ஆக அந்த தைம் ஸ்மெல்லு இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ அதனால் நம்ம அந்த பட்டர் போட்டு தைம்ஸையும் போட்டு கொஞ்சம் குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். வந்ததுக்கப்புறம் அந்த பட்டரை என்ன பண்ணணும், மெல்ட் ஆகின பட்டரை அந்த பீஃப் ஸ்டேக் மேலே நல்லா ஜூஸியாக தெரியணுங்கிறதுக்காண்டி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தெரியணுங்கிறதுக்காண்டி நம்ம 2 ஸ்டேக் மேலேயும் அந்த பட்டரை மெல்ட் ஆன பட்டரை ஊற்ற போகிறோம். ஊற்றுனதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், இப்போ குக் ஆகிடுச்சு, நல்லா ஃபுல்லாக மீட் குக் ஆனதை எடுத்து நம்ம இப்போ கட் பண்ணி நான் காமிக்க போகிறேன். ஸோ இப்போ நான் கட் பண்ணும்போது 2த்தையும் எடுத்து வச்சுட்டு அடுத்தது அந்த ஃபோக் அண்ட் நைஃபால் நான் கட் பண்ணும்போது அந்த ஜூஸினஸ் தெரியுதா, நல்லா ஓவர் குக் ஆகிடுச்சுனாக்கா அந்த ஜூஸினஸ் வெளியே வராது, மீட்டாகிடும். ஸோ அதனால் அந்த கட் பண்ணும்போது அந்த ஜூஸினஸ் இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் நம்ம மீடியம் ரேர் குக் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு அந்த பேனில் பட்டர் இருக்கனால அதில் சாப் பண்ணி வச்ச ஸ்வீட் பொட்டேட்டோவை போடுறோம். போட்டுட்டு என்ன பண்ண போகிறோம், சால்ட்டு ஆட் பண்ண போகிறோம் தேவையான அளவு போட்டு, மிளகாத்தூள் 1/2 teaspoon போட்டு, மிளகு 1/2 teaspoon அது கொஞ்சம் போட்டு நல்லா என்ன பண்ண போகிறோம், சாட்டே பண்ண போகிறோம். ஒரு 5 to 8 minutes. ஸ்வீட் பொட்டேட்டோ சீக்கிரம் குக் ஆகிடும். ஸோ நார்மல் பொட்டேட்டோ மாதிரி கிடையாது. ஸோ அதனால் அது சீக்கிரம் குக் ஆகுறதுனால 5 to 8 minutes குக் பண்ண போகிறோம். இதுக்கு வாட்டர் ஆட் பண்ண தேவையில்லை, அதில் இருக்கிற பட்டர்லேயே அந்த பொட்டேட்டோ குக் ஆகிடும். ஸோ அதனால் அதிலேயே நம்ம நல்லா சாட்டே பண்ண போகிறோம். நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 to 8 minutes வைக்க போகிறோம். வச்சதுக்கப்புறம் நம்ம பொட்டேட்டோ குக் ஆனதோடு நம்ம பிளேட்டிங் பண்ண போகிறோம். நம்ம பிளேட்டில் ஸ்டேக்கையும் பொட்டேட்டோவையும் வச்சு, இதுதான் நம்மளோட பீஃப் ஸ்டேக் அண்ட் ஸ்வீட் பொட்டேட்டோ ஹெல்தியான வெர்ஷன்.